Taste the Daily. கோவில் நிலத்தில் ஊராட்சி மன்ற அலுவலகம் கட்ட எதிர்ப்பு தெரிவித்து விருத்தாச்சலம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் குடும்ப அட்டை மற்றும் ஆதார் அட்டையை ஒப்படைக்கும் போராட்டத்தில் பொதுமக்கள் ஈடுபட்டனர். வேட்டக்குடி கிராமத்தில் உள்ள முனியப்பர் கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் ஆளும் கட்சியினரின் தூண்டுதலின் பேரில் ஊராட்சி மன்ற அலுவலகம் கட்ட வருவாய் கோட்டாட்சியர் உத்தரவிட்டதை கண்டித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஸ்டாலின் அரசும் திமுக அனுதாபிகளும் மக்கள் மற்றும் கோயில் நிலங்களை அபகரிப்பது தொடர்கதையாகி வருவதாக மக்கள் வேதனை தெரிவித்தனர். உத்தரவை எங்களுக்கு ரத்து பண்ணி தரணும் சார். அதை ரத்து பண்ண சொல்லி தான் நாங்கள் இன்னைக்கு ஆதார் அட்டை ரேஷன் கார்டை ஒப்படைக்க வந்தோம். இப்போ ஆடிஓ கொடுத்த மனுவில் தான் கட்டலான்னு சொல்லி ஆடிஓ தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஆடிஓ இந்த கட்டணும்னு சொன்னதை ரத்து பண்ணணும்.